ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி கிடையாது. ஒரு சில பல காரணத்துக்காக நம்ம லஞ்ச் இன்னைக்கு செய்யலை. அதனால நம்ம மட்டும் இன்னைக்கு வாழை இலை பிரியாணி வாங்கி சாப்பிட்றோம். எனக்கு சிக்கனோ மட்டனோ பிடிக்காது, அதனால நான் வெறும் குஸ்கா மட்டும் தான் சாப்பிடுவேன். எங்கே போனாலும் நான் குஸ்கா மட்டும் தான் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவேன். ஸோ இன்னைக்கு எனக்கு பிடிச்ச ஆற்காடு பிரியாணிலேருந்து பிரியாணி வாங்கி வந்தாச்சு. குஸ்கா, முட்டை, ரைத்தா, பிரிஞ்சால் எல்லாம் வச்சு ஒரு கட்டு கட்டிடலாம் நம்ம மட்டும் தனியாக. எப்போவுமே அங்கே நல்லா தான் இருக்கும். அதுவும் சுட சுட வாழை இலையில சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க நீங்களும் சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா.